சென்னை மாநகராட்சியோட நாய் வண்டி திடீர்னு வந்து நம்ம தெருவில் இருக்கிற நாய்கள் எல்லாம் பிடிச்சிட்டு போறாங்க. அந்த நாய்களை அவங்க என்ன செய்வாங்க? இது மிருகவதை இல்லையா? இந்த மாதிரியான மிருகவதை குற்றத்துக்கு என்ன தண்டனை? ஒரு காட்டு விலங்காக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கக்கூடிய விலங்காக இருந்தாலும் சரி, ஒரு விலங்குக்கு எதிராக கொடுமைகள் இழைக்கப்படுகிறது என்றால் அதை அதனுடைய சக்திக்கு மீறி இல்ல சட்டத்துக்கு மீறி வரையறுக்கப்பட்ட விதங்களுக்கு மீறி ஒரு செயலுக்கு எந்த நபர் உட்படுத்துறாரோ அப்படிப்பட்ட நபர்கள் அது இந்த சட்டப்பிரிவில் தண்டிக்கப்படாமல் பிரிவென்ஷன் ஆஃப் குரூயாலிட்டி டு அனிமல்ஸ் 1960 அப்படிங்கிற சட்டத்தின் அடிப்படையில் உயிருள்ள மிருகங்களுக்கு இழைக்கப்படும் கொடுமைகளுக்கு எதிராக வழக்குகள் பதிவு செய்யப்படுகின்றன. மிருகவதைக்கு என்ன தண்டனை அப்படிங்கறத பார்த்தோம். மீண்டும் வேறொரு வழக்கோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.